ஆனால் அதே மாதிரி மலையாளத்திலும் படம் பண்ணியிருக்கீங்க. எனக்கு என்ன கேட்கணும்னு இருந்ததுன்னா, என்ன ரீசனுக்காக நம்ம இங்கே லீடாக பண்ணுறோம் பட் அங்கே சப்போர்ட்டிங் கேரக்டராக தான் பண்ணுறோம் அப்படின்னும் போது இதை பிரேக் பண்ணிட்டு ஏன் அங்கே போய் அந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணுறோம்? லாட் ஆஃப் லேர்னிங். ஒரு ஆர்டிஸ்ட் வந்து ஐ திங்க் நிறைய கற்றுக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். அதனால பிரியதர்ஷன் சார் டைரக்ட் பண்ணார் அதை மறைக்கிறேன்னு, மோகன்லால் சார் நடிக்கிறாரு. இதுக்கு மேலே எனக்கு என்ன லேர்னிங் கிரவுண்ட் தேவை? பீரியட் படம். நான் வில்லனா நடிக்கிறேன். ஆமாம், லாங்குவேஜ் வந்து ஒரு பேரியரை இருக்கக்கூடாதுன்னு நினைச்சேன். அஃப்கோர்ஸ் நான் ஒரு சாதாரண தமிழ் படம் பண்றதுக்கும் அது பண்றதுக்கும் இட்ஸ் ட்ரிபிள் த ஒர்க். எவ்ரி நைட் வந்து எக்ஸாம் ப்ரிப்பேர் ஆகிற மாதிரி I have to sit with the dialogues. It's a lot of by heart memory power. ஆனா while delivering dialogue you shouldn't look like you memorized. You know, acting அதான் சொல்லுவாங்க. அதாவது நம்ம ஃபுல்லா if we memorize the lines, நடிக்கும் போது அது தெரியக்கூடாது. It should look like you're thinking and speaking then. அதை நம்ம லாங்குவேஜ் பண்றதே கொஞ்சம் கஷ்டம்.